வீசிங், மூச்சிறைப்பு, லங்ஸில் நுரையீரலில் எனர்ஜி பற்றாக்குறை, அதற்கான ஆசனம் புஜங்காசனம். இந்த ஆசனங்கள் 3 தடவை, ஒவ்வொரு இதுலேயும் 10 வினாடிகள் இருக்கணும். 3 தடவைகள் இருந்தால் போதுமானது. ரிலாக்ஸ். அடுத்து யோக முத்ரா. இதில் 3 தடவை யோகமுத்ரா, 3 தடவை. ரிலாக்ஸ். அடுத்து ஒட்டகாசனம். இந்த ஆசனங்கள்லாம் உங்களுக்கு வீசிங் சம்மந்தப்பட்டது, மூச்சிறைப்பு, மூச்சு வாங்குதல் போன்ற தொந்தரவுகளுக்கான ஆசனம். ஒட்டகாசனம். இதில் ஒரு 10 வினாடிகள் இருக்கணும். இதே மாதிரி 3 தடவைகள் இந்த ஆசனமும். ரிலாக்ஸ். அடுத்து அப்படி மகாமுத்திரம். இதுலேயும் 10 வினாடிகள், அதே மாதிரி 3 தடவைகள். ரிலாக்ஸ் பண்ணி அடுத்து மச்ச ஆசனம். இந்த ஆசனத்தில் உங்களுடைய நுரையீரல் நன்கு பலமடையும். இருமல், சளி போன்ற சம்மந்தப்பட்ட நோய்கள் குணமடையும். வீசிங்க்கு இது அற்புதமான ஆசனம். ஒவ்வொரு ஆசனமும் 3 தடவைகள். இந்த ஆசனமும் இதில் 10 வினாடிகள் இருந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு 3 தடவைகள் போட்டால் மிக சரியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.